வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சப்தசாகரா நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக அற்புதங்கள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பல விஷயங்கள் அடுத்தடுத்து பார்க்க போறோம். முதலில் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுடைய பல சிறப்புகளை பார்க்கிறோம். விநாயக பெருமானுடைய பல்வேறு வடிவங்கள், அதற்கான மந்திரங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நிதி கணபதியுடைய மூல மந்திரம். நிதினா என்ன? பணம், நிதித்துறை மந்திரி, நிதி அமைச்சர் அப்படின்லாம் நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான். நிதினா என்னன்னு தெரியும். நீதி நிதியை விட முக்கியம். ஆனா என்ன பண்றது, நம்ம நாடுன்னு இல்லை, உலகத்துல பல இடங்கள்ல பல நாடுகள்ல நிதி கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாதான் நீதி சீக்கிரமா வேலை செய்யறதுங்கிற மாதிரியான நிலைமை. ஸோ சிஸ்டம் கெட்டு போயிருக்கிறதுங்கிறது பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கிற விஷயம். அந்த வகையில விநாயக பெருமான் இந்த மந்திரத்தை சொன்னால் ஜாஸ்தி நிதியை தருவார். ஆனா ஒண்ணு, இதை சொல்றவங்க கிட்ட நெஞ்சில நீதி கொஞ்சமாவது இருக்கணும். வெறும் நெஞ்சில் நீதி இருக்கு, நெஞ்சுக்கு நீதி இருக்குன்னு வார்த்தையில மட்டும் ஜாலம் காட்டி விட்டு அதை காட்டாமல் இருப்பவர்கள்ட்ட விநாயக பெருமான் அருளை காட்ட மாட்டார். ஏன்னா மனுஷங்களை ஏமாத்திடலாம் நல்லவன் மாதிரி. கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நம்ம நூக்கன் கார்னர்ல பண்ற விஷயங்கள் கூட இறைவன் அறிவான். இறைவனுக்கு தெரியாதுன்னு ஒண்ணு எதுவுமே கிடையாது. கடவுளுக்கு தெரியாம நம்ம ஒரு விஷயத்த பண்ணவே முடியாது. இந்த மந்திரத்தை சொன்னால் நிதி கிடைக்கும். ஆனால் ஓரளவு நீதியை கடைபிடிப்பவர்களுக்கு தான் இந்த மந்திரம் வேலையே செய்யும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலை இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலை இல்லைன்னு ஔவையார் சொன்ன அந்த பழமொழி, இந்த ஔவையாரின் மூதுரை ரொம்ப ரொம்ப பிரபலம். இதை பல பேர் பல மேடைகள்ல சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் ராமகிருஷ்ண பரமஹம்சர்ட்ட ஒரு வியாபாரி ஒருவர் வந்தார். நான் பல நாடுகளுக்கு கப்பல்ல போய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்ட எக்கச்சக்கமா பணம் இருக்கு. ஆனாலும் இந்த பணத்தினால எனக்கு பெருசா சந்தோஷம் இருக்கானா இல்லை. நான் இந்த பணத்தை எல்லாம் துறக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா முடியல. உங்களை மாதிரியான துறவிகளுக்கு பணம் தேவையில்லை. நீங்க பணத்தை கையால கூட தொட மாட்டீங்க. நானே பார்த்திருக்கேன் 2-3 தடவை. ஆனா என்னால பணம் இல்லாம வாழ முடியல. ஸோ இந்த பணத்தை துறக்கிறதுக்கு நீங்க ஏதாவது யோசனை சொல்லுங்க. நான் துறவி ஆளான்னு இருக்கேன் அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட கேட்ட உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிரிச்சுட்டே சொன்னாராம், நீ எவ்வளவு பிசினஸ் பண்ணிட்டு இருக்க, உன்னை நம்பி எவ்வளவு பேர் உங்ககிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நிறைய குடும்பங்கள் உன்னை நம்பி பழிச்சுட்டு இருக்கு. அதை தவிர நீ நிறைய மகான்கள் ஞானிகளுக்கெல்லாம் வேலை பண்ற. நீ எல்லாத்தையும் விட்டுட்டு துறவி ஆயிட்டா அப்புறம் அந்த வேலையை யார் பார்ப்பாங்க? இந்த கிரகஸ்தனுடைய சிறப்பே என்ன தெரியுமா? பிரம்மச்சாரிகளாக இருப்பவர்கள், வானப்பிரஸ்தர்களாக இருப்பவர்கள், சன்னியாசிகளாக இருப்பவர்கள், காக்கா குருவியிலேருந்து ஆரம்பிச்சு என்னை மாதிரி எல்லாத்தையும் துறந்த சன்னியாசிகள் வரைக்கும் எல்லாருக்கும் தேவையானது செய்யறவன் இல்லறத்துல இருக்கிறவன் தான். இப்படிலாம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த துறவியானும் நினைச்ச அந்த வியாபாரி கிட்ட சொன்னார். இதை பத்தி வள்ளுவரும் அழகா திருக்குறள்ல பேசியிருக்கார். அந்த இல்லறத்துல இருந்துட்டு இல்லறத்தை நல்லறமாக நடத்துவதுங்கிறது அது தனி சிறப்பு. இல்லறம்ங்கிறது ஏதோ தவறு கிடையாது. ஆனா அதே சமயத்துல ஏன் சிலர் துறவிகள் ஆறாங்க ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரியானவங்கன்னா, விட்ட குறை தொட்ட குறை, இறைவனுடைய அருள் உத்தரவு நீ ஆணும்னு இருந்தாதான் ஆக முடியும். அப்படி கடவுளுடைய உத்தரவு இல்லைன்னா நீ குடும்பத்துல இருந்துட்டே என்ன பண்ணணுமோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான். இந்த ஜென்மத்துல உனக்கு துறவியாக கூடிய யோகம் இல்லை, அதனால நீ ஆகாதன்ன. விவேகானந்தரை துறவியா ஆக்கினார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். காரணம், நரேந்திரன் விவேகானந்தராக மாறுவதற்கான ஒரு காரணம் இருந்தது, ஒரு காரியம் இருந்தது, அவருடைய விதி அந்த மாதிரி இருந்தது. ஆனா இந்த வியாபாரி அவருக்கு விதி அந்த மாதிரி இல்லை. அதனால இந்த ஜென்மத்துல உனக்கு துறவியாவதற்கான அந்த யோகம் இல்லை. அதை நினைச்சு வருத்தப்படாத. இப்போ நீ வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையே ஒரு யோகமான வாழ்க்கை தான். நினைச்ச இல்லறத்துல இருந்துட்டே ஒரு துறவிக்கான இலக்கணத்தோடு வாழ முடியும். இப்போ நீ நிறைய கடல்ல எல்லாம் போய் வியாபாரம் பண்ணியிருக்க. கப்பல் மூலமாக கடல் கடந்து நிறைய நாடுகளுக்கு போய் வியாபாரம் பண்ணியிருக்க. அப்படி போறப்போ நடு கடல்ல கப்பல் எப்படி போறதுங்கிறத நீ பார்த்துருக்க இல்லை அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த வியாபாரியை பார்த்து கேட்டார். அந்த வியாபாரி, ஆமா சாமி நான் பார்த்துருக்கேன், அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளோ பிரம்மாண்டமான கடலுக்கு நடுவில் அந்த பெரிய கப்பல் இருக்கும். ஆனா அந்த கப்பல் ஒரு சின்ன புள்ளி மாதிரி தெரியும் அந்த கடலுடைய பிரம்மாண்டத்தை.
கற்பனை பண்றப்போ, அப்ப அந்த நடு கடல் காத்து, கப்பல் வேகமா போறப்போ வீசுற காத்து இருக்கே, அது வந்து ஒரு தனி சுகம் அப்படின்லாம் தான் கப்பல் பயணத்தை பத்தி எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சார். ஆனாலும் இந்த தலை சுத்துறதுங்கிறது சில நேரங்கள்ல இல்ல, பல நேரங்கள்ல நடு கடல்ல கப்பல் போறப்போ அது நடக்கிறதும் இருக்கும். இப்படிலாம் பல விஷயங்கள் சொன்ன உடனே சரி அதெல்லாம் இருக்கட்டும், கப்பலை சுத்தி நிறைய கடல் தண்ணி இருக்கும். கப்பலை சுத்தி இருக்கிற அந்த தண்ணி கப்பலுக்குள்ள வந்துட்டா என்ன ஆகும்? கப்பலை சுத்தி இருக்கிற கடல் தண்ணி கப்பலுக்குள்ள வந்தா ஐயோ கப்பல் மூழ்கிடும், அப்ப கப்பல்ல போறவங்க எல்லாம் செத்துருவாங்க. அதே மாதிரிதான் கப்பலை சுத்தி பல கோடி லிட்டர் கடல் தண்ணி இருக்கிற மாதிரி ஒன்ன சுத்தி எத்தனை 100,000 கோடி பணம் வேணாலும் இருக்கலாம். ஆனா ஒன்ன சுத்தி இருக்கிற அந்த பணம் உனக்குள்ள வராம பாத்துக்கோ. அதாவது பணத்திமிரு உனக்குள்ள வராம பாத்துக்கோ. இதை நீ உணர்ந்தா உனக்கு வந்து இந்த பணத்தினால பிரச்சனையே இருக்காது. நீ இல்லறத்துல இருந்தாலும் ஒரு துறவிக்கான இலக்கணத்தோட இருப்ப. தாமரை மலர் நீர் போல ஒட்டும் ஒட்டாமல் இரு. என்னெல்லாம் தேவையோ நிறைய சம்பாதி. அந்த சம்பாதிக்கிற பணத்துல இருந்து நிறைய தான தர்மம் பண்ணு. ஆனா பணத்துக்கு அடிக்ட் ஆகாம இருந்துக்கோ. அப்படி அடிக்ட் ஆனா கப்பலுக்குள்ள கடல் தண்ணி வந்தா கப்பல் மூழ்கிற மாதிரி உன்னுடைய வாழ்க்கை மூழ்கிடும், உன்னுடைய புண்ணியங்கள்லாம் மூழ்கிடும் அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் அறிவுரை சொல்லி அனுப்பினார். ஆக பணமும் தேவை, ஆனால் பணம் மட்டுமே தேவை கிடையாது. சரி, நமக்கு நிறைய நிதியை, செல்வத்தை தரக்கூடிய நிதி கணபதியுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்ப்போம். ஓம் வக்ரதுண்டாய ஹும், ஓம் வக்ரதுண்டாய ஹும், ஓம் வக்ரதுண்டாய ஹும். எவ்வளவு எளிமையான மந்திரம் பாருங்க. நிதியை தரக்கூடிய மந்திரம், அதே சமயத்துல இது சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப எளிமை. வழக்கம் போல இந்த மந்திரமும் பின் கமெண்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து நம்ம வேறு ஒரு விநாயக பெருமானுடைய மூல மந்திரத்தை பார்ப்போம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு. நன்றி, வணக்கம். இப்பொழுதே சப்தசாகர யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.